வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு 4am தமிழ் மோட்டிவேஷன் சேனல். 2015ல இந்தியாவோட பெரிய பெரிய ஸ்மார்ட் போன் கம்பெனிஸ் எல்லாம் அவங்களோட காம்படிஷன் அதிகமாகி அவங்களோட கம்பெனிஸ் எல்லாம் இழுத்து மூடிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்பதான் சைனீஸ் கம்பெனிஸ் எல்லாம் இந்தியன் மார்க்கெட்ல என்ட்ரி கொடுத்துட்டு இருந்தாங்க வரிசையா. அந்த டைம்ல தாங்க ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் எலக்ட்ரானிக் ஆக்சசரி செக்மெண்ட்ல கால வச்சாங்க. அண்ட் யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல வெறும் 4 வருஷத்துல இன்னைக்கு அவங்க ஒரு $multi-billion கம்பெனியா உருவாயிருக்காங்க. அது வேற யாரும் இல்லங்க, அவங்க தாங்க இந்தியானோட ஃபேஷனபிள் ஆடியோ ப்ராடக்டோட ஒரு பெரிய மார்க்கெட் லீடர் போட். இந்த பேர் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எப்படி உருவாச்சு அண்ட் இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு இந்த எபிசோட்ல தெரிஞ்சுக்கலாம். சோ வாங்க ஆரம்பிக்கலாம். லெட்ஸ் பிகன். போட் வந்து ஒரு டெல்லி பேஸ்ட் ஸ்டார்ட் அப். இத அமன் குப்தா அப்புறம் சமீர் மேத்தா ஸ்டார்ட் பண்ணாங்க 2016ல. அதுல இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி பாத்தீங்கன்னா அமன் குப்தாவோட தாங்க. அவரோட சார்ட்டர் அக்கௌண்ட்ஸை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் சிட்டி பேங்க்ல அவர் 2003ல இருந்து 2006 வரைக்கும் வேலை செஞ்சாரு. அண்ட் அதுக்கப்புறம் 3 வருஷத்துக்கு அவங்க ஃபேமிலி பிசினஸ் பாத்துக்கிட்டாரு. அங்கிருந்து அவர் எலக்ட்ரானிக் ட்ரேடிங் கொஞ்சம் கத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் 2010ல இந்தியன் ஸ்கூல் ஆஃப் பிசினஸ்ல MBA பண்ணி முடிச்சாரு. அண்ட் KPMG ஆடிட்டிங் ஃபர்ம்ல பிளேஸ் ஆனாரு. அங்க ஒரு 6 மாசம் வரைக்கும் வேலை பார்த்தாரு. அதுக்கப்புறம் தாங்க அவருக்கு எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கேஜெட்ஸ் மேல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவர் JBL கம்பெனில அப்ளை பண்ணாரு. அண்ட் அவருக்கு அங்க வேலை கிடைச்சது. இங்க இருந்தாங்க அவர் லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்னு கூட சொல்லலாம். இங்க இருந்தாங்க அவர் எல்லா ப்ராசஸும் ஸ்டடி பண்ண ஸ்டார்ட் பண்ணாரு. அண்ட் அவரு ஸ்டார்டிங்ல JBL, குரோமா அப்புறம் ரிலையன்ஸ் டிஜிட்டல்ல டிஸ்ட்ரிபியூஷனுக்கான வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவரை ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட் குள்ள போட்டாங்க. அங்க அவரோட வேலை பாத்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டுக்கு ஏத்த மாதிரி ரைட் ப்ராடக்ட்டை அவரு செலக்ட் பண்றதாங்க. இதாங்க போட்டோட அடிக்கல்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த ப்ராசஸ்ல அவர் இந்தியன் மார்க்கெட்டை ஃபுல்லாவே ஸ்டடி பண்ணிட்டாரு. மக்களுக்கு எது தேவைப்படுது, எது மாதிரி டிசைன்ஸ் பிடிக்குது அண்ட் என்ன குறை இருக்குன்னு. அண்ட் அதுக்கப்புறம் அவர் 2 வருஷம் கழிச்சு JBL இருந்து வெளியே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் தாங்க அவர் சமீர் மேத்தா சந்திச்சாரு. அங்க காசு சேர்த்து ஆளுக்கு 15 லட்சம் போட்டு 2016ல அவங்க போட் கம்பெனியை ஆரம்பிச்சாங்க. அப்போ உள்ள பெரிய ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா ஆப்பிளோட சார்ஜர் கேபிள் கரெக்டா சார்ஜிங் போடுற இடத்துல வயர் கட் ஆகிருமா. இந்த பிரச்சனை மைண்ட்ல வச்சுக்கிட்டு அவங்க ஃபர்ஸ்ட் போட் சார்ஜிங் கேபிள்ஸ் லான்ச் பண்ணாங்க. பிரீமியம் சார்ஜிங் கேபிள்ஸ். அது கொஞ்சம் ஹிட் ஆக ஆரம்பிச்சிச்சு. போக போக ஹெட்செட்ஸ் லான்ச் பண்ணாங்க. அதுவும் வேற லெவல்ல ஹிட் ஆக ஆரம்பிச்சது. ஏன்னா அப்போல ஒயர் ஹெட்செட்டே வேற லெவல் ரேட் போயிட்டு இருந்துச்சு. அண்ட் இவங்க ஓவர் ஹெட்செட்டை ரொம்ப சீப்பா கொடுத்துட்டு இருந்தாங்க. சமீர் மேத்தா வந்து அவங்களோட ப்ராடக்ட் மேல ரொம்பவே ஃபோக்கஸ்டா இருந்தாரா. தட் மக்களுக்கு அவங்க குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் மோஸ்ட் எஃபிஷியன்ட் பிரைஸ்ல தரணும்னு ஃபுல் ஃபோக்கஸ்டா இருந்தாரு. அண்ட் அந்த ஃபோக்கஸ் தாங்க அவங்களுக்கு அவ்வளவு பெரிய சக்சஸ் தந்திருக்கு. சமீர் மேத்தா அடிக்கடி சொல்வாராம், லைக் வி ஆர் த ஜாரா ஆஃப் எலக்ட்ரானிக்ஸ். அப்படின்னா லைக் ரொம்ப காஸ்ட்லியா இல்லாம அதுக்குன்னு சைனா மாதிரி ரொம்ப லோ குவாலிட்டியா இல்லாம அது மாதிரி ப்ராடக்ட்ஸ் அவர் கொடுக்கணும்னு நினைச்சாராம். 2018ல ஃபயர் சைட் வெஞ்சர்ஸ்ல இருந்து கன்வால்ஜித் சிங் அவங்க கம்பெனில 60 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணாரு. பிகாஸ் அவங்களோட ப்ராடக்டோட குவாலிட்டி அண்ட் டார்கெட்டிங் ரைட் பீப்புளை பார்த்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆனாரு. ஃபைனான்சியல் இயர் 2017ல அவங்களோட ரெவன்யூ வந்து 27 crores இருந்துச்சு. அதுவே அடுத்த வருஷம் ஃபைனான்சியல் இயர் 2018ல 108 கோடியா மாறிச்சு. வெறும் ஒரே வருஷத்துல 3 டைம் அதிகமாக growth ஆச்சு. இது பார்த்து பெரிய பெரிய இன்வெஸ்டர் அவங்களை தேடி வர ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு அவங்க 6000 யூனிட் வித்துட்டு இருந்தாங்க. அப்படின்னா ஒரு நிமிஷத்துல 4 ப்ராடக்ட் வித்துட்டு இருந்தாங்களாம். இந்த ரேட் ஆஃப் சக்சஸ் பார்த்து போட் 5 இயர்ஸ்ல 500 crore வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. அண்ட் நெக்ஸ்ட் இயர்லயே அவங்க 239 crores ரெவன்யூ ஜெனரேட் பண்ணாங்க. அண்ட் அடுத்த வருஷம் ஃபைனான்சியல் இயர் 2020ல அது 500 crores மாறிச்சு. அப்போ வரைக்கும் அவங்க அமேசான், பிளிப்கார்ட் இது மாதிரி இ-காமர்ஸ் சைட்ல தாங்க மெயின்லி ஃபோக்கஸ் பண்ணி வித்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ அவங்க 5000 ரீட்டைல் ஸ்டோர் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை 20 டிஸ்ட்ரிபியூட்டர் பாத்துக்கிறாரு. அண்ட் அவங்க ஒரு நாளைக்கு 10 யூனிட்ஸ் வித்து கொடுக்குறாங்க. இவங்களோட இந்த சக்சஸ் பின்னாடி 5 ரீசன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட், கஸ்டமர் அப்ரோச் அண்ட் இம்ப்ரோவைசேஷன். கஸ்டமர் என்ன கேட்கறாங்க நான் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. செகண்ட் பாயிண்ட், போர்ட்ரேல் ஆஸ் லைஃப் ஸ்டைல் பிராண்ட். இங்க தாங்க அவங்க சூப்பரா கேம் பிளே பண்ணிருக்காங்க. லைக் அவங்க ரைசிங் ஸ்டார்ஸ் அண்ட் ரைசிங் கிரிக்கெட்டர்ஸ் அவங்களோட பிராண்ட் அம்பாசடரா மாத்திட்டாங்க. அது கூடவே லாக்மே 2019 ஃபேஷன் வீக்ல இதை ஒரு ஃபேஷன் வேரா ரெப்ரசென்ட் பண்ணாங்க. தேர்ட் பாயிண்ட், கண்டினியூஸ்லி எக்ஸ்பேண்டிங் கேட்டலாக். வெறும் ஒரு கேபிள் வயர்ல நிக்காம அவங்க புதுசா கண்டுபிடிச்சிட்டே போனாங்க. இதாங்க மக்கள் கிட்ட ரொம்பவே வரவேற்பை ஏற்படுத்துச்சு. ஃபோர்த் பாயிண்ட், டார்கெட்டிங் ஆடியன்ஸ். அவங்களுக்கு தெரியும் யார் அவங்க ப்ராடக்ட் வாங்குறாங்க அண்ட் அந்த குறிப்பிட்ட ஏஜ் மட்டும் தாங்க அவங்க டார்கெட் பண்ணாங்க. அண்ட் ஃபைனலி ஃபிஃப்த் பாயிண்ட், ஆன்லைன் மார்க்கெட்டிங். நீங்களே தெளிவா கவனிச்சிருப்பீங்க, லைக் டிவில போட் ஆட் அவ்வளவா வராது. பட் சோஷியல் மீடியா ஃபேஸ்புக்ல இது வந்துட்டே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பசங்க எதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஃபைனலி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த ஸ்டோரி உங்களை இன்ஸ்பயர் பண்ணிக்கணும் நம்புறேன். அண்ட் இது மாதிரி ஸ்டோரிஸை பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஸ்டோரியில கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அமன் குப்தா சார் கிட்ட இருந்தா அவரு எங்குமே நிக்கல. கத்துக்கிறதுக்கு வயசே இல்லைங்க. அண்ட் இந்த ஸ்டோரியில அது தெளிவா தெரியுது. ஏன்னா CM முடிச்சுட்டு லைஃப் லாங் அந்த பேங்க்லயே அவர் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கலாம். பட் அவர் கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி வெளியே வந்து அவர் நிறைய விஷயத்த கத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தாங்க சொந்தமா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாரு. அண்ட் அதாங்க அவருக்கு இவ்வளவு பெரிய சக்சஸ் கொடுத்துருக்கு. ஸோ நம்மளும் எந்த ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுவோம். அதுக்கப்புறமா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, உங்க தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லா படிச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. அண்ட் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், தேங்க்ஸ் ஃபார் யூ வேல்யூபிள் டைம்.